ஹே காய்ஸ், ஃபைனலாக யமஹாவோட R125 அப்படிங்கிற இந்த ஒரு சிங்கிள் சிலிண்டர் ஃபுல்லி ஃபேட் 125cc பைக் பார்த்திங்க அப்படின்னா R15ஓட இன்ஜின் பிளாட்ஃபார்ம்லேருந்து இந்தியாவில் கூடிய சீக்கிரம் யமஹா பார்த்திங்கன்னா லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த R125 பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பெஸ்ட்டான ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ இந்தியன் மோட்டார் சைக்கிள் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய மோட்டார் சைக்கிள்ஸ் ரொம்பவே பெஸ்ட்டான அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் சூப்பர்வான இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட இருக்கிறதுனால யமஹா பார்த்திங்க அப்படின்னா இந்த R125 அப்படிங்கிற என்ட்ரி லெவல் ஃபுல்லி ஃபேட் பைக்கை வந்து லான்ச் பண்ண போறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கோட டிசைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா R15 வெர்ஷன் 4ஓட சேம் எக்ஸாக்ட் டிசைன் தான். அதாவது பை ஃபங்க்ஷனல் எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் இருக்கக்கூடிய பைக்கை தான் லான்ச் பண்ண போறாங்க. இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் 124.7 cc சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் தான் கொடுக்க போறாங்க. லிக்விட் கூல்டு 4-stroke 4-valve இன்ஜின் தான் வரப்போகுது. இந்த R125 பொறுத்த வரைக்கும் பிரேக்கிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் சிங்கிள் டிஸ்க் பிரேக்கும் டியூல் சேனல் ABS அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஹையர் வெர்ஷனாகவும் சிங்கிள் சேனல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேஸ் வேரியண்டாகவும் கொடுக்க போறாங்க. TFT கிளஸ்டர் தான் கொடுக்க போறாங்க. ஸோ இந்த TFT கிளஸ்டர் அப்படிங்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் 5-inch TFT கிளஸ்டர். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் கனெக்ஷன், நேவிகேஷன் இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. நேவிகேஷன் இல்லைனாலும் கண்டிப்பாக ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்கும். அதனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் ஆன் அண்ட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே நம்மளால வந்து பார்த்துக்க முடியும். இந்த பைக்லையுமே பார்த்தீங்கன்னா கிளிப் ஆன் ஹேண்டில் பார்ஸ் தான் வந்து கொடுக்க போறாங்க. பைக்கோட கம்ஃபர்டபுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக R15 எந்த மாதிரியான கம்ஃபர்டபுள் இருக்கோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டான ஒரு கம்ஃபர்டபுள் வந்து இந்த பைக்கில் கிடைக்கும். ஸோ 125cc சிங்கிள் சிலிண்டர் அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி நம்ம டிராஃபிக்லையும் கொஞ்சம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சிட்டிலையும் தான் வந்து இந்த பைக்கை ரைட் பண்ணுவோம். அப்படி ரைட் பண்ணுறதுக்கான கம்ஃபர்டபுளான ஒரு எர்கனாமிக்ஸ் வந்து இந்த பைக்கில் கொடுத்துருக்காங்க. ஃபியூல் டேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 liters ஆஃப் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி இந்த பைக்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மீடியம் சைஸ் விண்ட்ஷீல்டும் கொடுத்துருக்காங்க. பில்லியன் ரைடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா R15ஓட சேம் அந்த ஒரு ஏரோடைனமிக் பாடி பேனல்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் பில்லியன் வந்து கொஞ்சம் ஹைட்டா இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். அண்ட் சைட்ஸ்ல எக்ஸாஸ்டும் பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா கொடுத்திருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா சஸ்பென்ஷன் செட்டப் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பைக்குக்கு ரொம்பவே முக்கியங்க. இந்த பைக் குளோபல் மார்க்கெட்ல நமக்கு பை ஃபங்க்ஷனல் எல்இடி ஹெட்லாம்போடையும் USD ஃப்ரண்ட் ஃபோக்ஸோடையும் இருக்கு அப்படிங்கிறது தான். பட் இந்தியன் மோட்டார் சைக்கிள் மார்க்கெட் அப்படின்னு எடுக்கும்போது பிரைஸ் வந்து எந்த அளவுக்கு கம்மி பண்ணி லான்ச் பண்ணணுமோ அந்த அளவுக்கு லான்ச் பண்ணி ஆகணும். ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா R3 வந்து இருக்கு. ஆனா இம்போர்ட் இந்தியாவில் பண்றது அதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்கு. அதனால இந்த R125 இந்தியாவிலே ப்ரொடக்ஷன் பண்ண போறாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதனால இந்த பைக்கோட பிரைஸ் 125cc அப்படிங்கிறதுனால 1,30,000 ரூபாய் இருந்து 1,40,000 ரூபாய்க்குள்ள பிரைஸ் வந்து இந்த பைக்கு கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னதான் என்ட்ரி லெவல் 125cc ஃபுல்லி ஃபேட் பைக்கா இருந்தாலும் இந்த பைக்கோட கம்ஃபர்டபுள் அது மட்டும் இல்லாமல் மைலேஜ், டாப் ஸ்பீட் எல்லாமே தாறுமாறாக இருக்க போகுதுங்க. மைலேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பைக் வந்து நமக்கு 40 to 45 km/h மைலேஜும் டாப் ஸ்பீட் டெஃபினட்டாக 123 km/h போகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கிளிப் ஆன் ஹேண்டில் பார்ஸும் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஷார்ட்டான ஹேண்டில் பார்ஸ், ரொம்பவே சூப்பரான ஏரோ டைனமிக்ஸ் இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து அந்த ரைட் பண்ணும்போது அந்த கம்ஃபர்டபுள் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த பைக்கில் லைட்டிங் செக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பை ஃபங்க்ஷனில் கொடுத்துருக்காங்க. டெய்லைட் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸும் அதாவது எல்இடி, அதுக்கப்புறம் இண்டிகேட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா எல்இடியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பைக்கு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த பைக்கோட இன்ஜின் ரிஃபைன்மெண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டெஃபினட்டாக நமக்கு வந்து R15ஓட இன்ஜின் பிளாட்ஃபார்ம்ல இருந்து பில்ட் பண்ணுறதுனால சூப்பரான ஒரு இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா 6-speed கியர் பாக்ஸ் இருக்கிறதுனால இனிஷியல் பிக்கப், டாப் எண்ட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிசைன் அண்ட் கூலிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நியூ கலர்ஸ் வந்து இந்த R125ல கொடுக்க போறதாவும் Yamaha வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நியூ விஷயங்கள் வந்து R125ல வரப்போகுது. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா Yamaha இப்போ ரீசெண்டாக அப்டேட் கொடுத்த நிறைய பைக்குக்கு வந்து மான்ஸ்டர் எனர்ஜி எடிஷனும் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறாங்க. கப்புள் ஆஃப் தௌசண்ட் அப்படிங்கிறது கூட சொல்ல முடியாது, 700 to 1000 rupees வந்து இன்க்ரீஸ் பண்ணி மான்ஸ்டர் எனர்ஜி MotoGP எடிஷன் எல்லாமே வந்து Yamaha லான்ச் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரியான எடிஷன் பைக்குமே இந்த R125க்கு வரப்போகுது. இந்த பைக் பார்த்தீங்கன்னா R15 மாதிரி பை ஃபங்க்ஷனில் தான் வரப்போகுது. R3 மாதிரி ட்வின் ப்ரொஜெக்டர் எல்இடி ஹெட்லாம்ப் மாதிரி வரப்போகிறது கிடையாது. நல்ல பில்டு குவாலிட்டி இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ
இந்த R125 பொறுத்த வரைக்கும் 2025ஓட பிகினிங்கில் இல்லாட்டி மிட்ல வந்து லான்ச் பண்ணுறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு இந்த R125 பைக் பிடிச்சிருக்கா, இந்த பைக்கோட ப்ரைஸ் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பைக் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஹாவ் அ கிரேட் டே.